சஞ்சய் வானிலை வலைப்பதிவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். முதலில் நம்முடைய வானிலை அறிக்கையை பார்ப்பவர்கள் கீழே இருக்கும் சிவப்பு கலர் பட்டனை பிரஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தினம் தினம் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற பட்டனை பிரஸ் செய்தால் தினமும் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஜூலை 20 இன்றைக்கான வானிலை அறிக்கை மற்றும் இனி வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும் என்பதை பற்றிய ஒரு விளக்கமான வானிலை பதிவு. முழுமையாக பாருங்கள் மற்றும் அனைவருக்கும் பகிருங்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் தென்மேற்கு பருவமழை தற்போது நாளை முதல் படிப்படியாக தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது தென்மேற்கு பருவக்காற்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் வீச தொடங்கியிருக்கும். இது முழுமையான தென்மேற்கு பருவக்காற்று இன்னும் வீச தொடங்கவில்லை. வரக்கூடிய நாட்களில் தான் நமக்கு பருவமழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ ஏன் தென்மேற்கு பருவக்காற்று வீச தொடங்கியிருக்குதுன்னா, தென்சீன கடலை ஒட்டிய பகுதியில் ஒரு புயல் இருக்கிறது. அதை நோக்கிய காற்றுடைய தென்மேற்கு பருவக்காற்றுடைய பயணம். இதன் காரணமாகவே தென்மேற்கு பருவக்காற்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளிலிருந்து தற்போது வீச தொடங்கியிருக்கிறது. தற்போது ஒரிசா மற்றும் அதை ஒட்டிய பகுதியில் மேலடுக்கு சுழற்சியாக காற்று சுழற்சியாக நீடிக்கிறது. நாளை அது வடகிழக்கு திசையை நோக்கி நகர்ந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஒரிசா மற்றும் மேற்கு வங்கம் கடலோரம் பகுதி வடமேற்கு வங்கக்கடலை ஒட்டிய பகுதியில் ஒரு நீண்ட குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வடக்கு வங்கக்கடலை ஒட்டிய பகுதியில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் காற்றுடைய வேகம் படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். அடுத்து வரக்கூடிய 8 நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தீவிரமாக காணப்படும். நெக்ஸ்ட்டு வரக்கூடிய டேஸில் நம்ம பார்க்கும்போது ப்ரிசிபிடேஷன் ஃபோர்காஸ்டிங்காக இருக்கட்டும், அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக சிறப்பான மழையை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த பகுதிகளெல்லாம் நல்ல கனமழை முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதிதீவிர கனமழையும் பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் பாருங்கள், நாளை முதல் படிப்படியாக தென்மேற்கு பருவக்காற்றுடன் கூடிய மழை அதிகரிக்கும். தற்போது ஈரப்பதம் இல்லாத அந்த வறண்ட மேகமாக அரபிக்கடல் பகுதியில் நீடிக்கக்கூடிய அந்த மலை மேகம் தற்போது இல்லை. சுத்தமாகவே ட்ரையாக இருக்குது அரபிக்கடல் பகுதியில். அதே போல் வங்கக்கடலை ஒட்டிய பகுதியில் பாருங்கள், மலை மேகங்கள் குவிந்து காணப்படுகிறது. இதற்கு காரணம் பாருங்கள் காற்று சுழற்சி நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறுவதற்கான சாதக சூழலை தற்போது வங்கக்கடல் ஏற்படுத்தி இருக்கிறது. நாளை முதல் தென்மேற்கு பருவக்காற்று நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலிருந்து வரக்கூடிய இந்த சோமாலியிலிருந்து வரக்கூடிய மான்சூன் சர்ஜ் அப்படிமோ அந்த தென்மேற்கு பருவக்காற்று நாளை முதல் படிப்படியாக தீவிரமடையும். 21ஆம் தேதி நாளை கேரளா மற்றும் அதை ஒட்டிய பகுதியில் படிப்படியாக தீவிரமடையும். நாளைக்கு பாருங்கள், நாளைக்கு பாருங்கள், தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் மற்றும் அதை ஒட்டிய கேரளா பகுதியில் மழை தொடங்கும். முதல்ல அந்த கேரளா பகுதியில் தான் இந்த மழை தொடங்கும். திருவனந்தபுரம், அதேபோல் நெய்யாறு இந்த பகுதி, அதேபோல் கொல்லம் பகுதி, புனலூர், பத்தனந்திட்டா, காயன்குளம் பகுதி, ஆலப்புழா, கோட்டயம், எர்ணாகுளம், அதேபோல் கோத்தமங்கலம் இந்த பகுதியிலெல்லாம் மிக கனமழை நாளை முதல் படிப்படியாக கனமழை அதிகரிக்கும். பரவூர் பகுதி, எர்ணாகுளம், திருச்சூர் பகுதி இந்த பகுதியிலெல்லாம் நாளை முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும். மஞ்சேரி, மன்னார்காடு, பொன்னானி, அதேபோல் கோழிக்கோடு இந்த பகுதியிலெல்லாம் படிப்படியாக மழை அதிகரிக்கும். வயநாடு, அதேபோல் கண்ணூர், காசர்கோடு, தலச்சேரி, வடகரா இந்த பகுதி, நிலேஸ்வர் பகுதி இந்த பகுதியிலெல்லாம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக காவேரி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நாளை முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது சாரல் தூறல் மழையாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தை ஒட்டிய பகுதியில் காற்றுடைய வேகமும் அதிகரிக்க தொடங்கியிருக்க வேண்டும். நீலகிரி மாவட்டம் மற்றும் அதை ஒட்டிய அந்த கூடலூர், பந்தலூர் பகுதி மற்றும் மஞ்சேரி, நிலம்பூர் பகுதி, கல்பேட் பகுதி இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நாளை கனமழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் அவலாஞ்சி, தேவாலா, கூடலூர், பந்தலூர் பகுதி, முக்குருத்தி இந்த பகுதியிலெல்லாம் ஒரு சில இடங்கள். நீலகிரி மாவட்டத்துடைய மேற்கு சரிவு கூடலூர், பந்தலூர், அவலாஞ்சி, முக்குருத்தி, மஞ்சூர் பகுதி இந்த பகுதியிலெல்லாம் பவானி சாகர் அணை நீர்பிடிப்பு பகுதி, அப்பர் பவானி இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம். நாளை காலை பார்க்கும்போது சற்று
கனமழை வரை பெய்திருக்க வேண்டும். அதேபோல் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய பாலக்காட்டு கணவாயை ஒட்டிய பகுதி, மாதப்பட்டி, மதுக்கரை, பேரூர் வரை சாரல் தூறல் மழை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். பாலக்காட்டை ஒட்டிய சித்தூர் பகுதி, கொல்லங்கோடு பகுதி, அதேபோல் பார்த்திங்கன்னா இந்த பகுதி முதுமலை சரணாலயம் பகுதி, இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்களில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் ஆனமலை, வேட்டைக்காரன் புதூர், சேத்துமடை இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சாரல் தூறல் மழையாகவும் கிடைக்கும். அதேபோல் ஆழியாறு, கோட்டூர் வரை சாரல் மழை கிடைக்கும். அதேபோல் வால்பாறை, சின்னக்கல்லாறு, இங்கே சின்னக்கல்லாறு, ஆனமலையை ஒட்டிய மறையூர் பகுதி இங்கெல்லாம் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் மூணாறு, அடிமலை பகுதி, ஆனமுடி பகுதி இங்கெல்லாம் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதி கடையநல்லூர், தென்காசி மேற்கு பகுதி குற்றால நீர்பிடிப்பு பகுதி, அதேபோல் கொன்னிமலை அமைந்திருக்கக்கூடிய பகுதி தென்மலை, இந்த பகுதியிலெல்லாம் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அருவம்புள்ளம் பகுதி கேரளாவை ஒட்டிய தென்காசி மாவட்டத்துடைய மேற்கு பகுதி, அதேபோல் திருநெல்வேலி மாவட்டத்துடைய மேற்கு பகுதி பொன்முடி மற்றும் அதை ஒட்டிய அகஸ்தியர் மலை பகுதி இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா, அதேபோல் முண்டந்துறை, கல்லங்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் பகுதி, அகஸ்தியர் மலை, அதேபோல் பாருங்கள் நெய்யாறு பகுதி, மாஞ்சோலை ஊத்து, இந்த பகுதியிலெல்லாம் வரக்கூடிய நாட்களில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தக்கலை, குலசேகரபுரம், மார்த்தாண்டம், குளச்சல் இந்த பகுதி, பத்மநாதபுரம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மெல்ல தென்மேற்கு பருவமழை அதிகரிக்க தொடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை தாண்டி தாராபுரம், காங்கயம் இந்த பகுதி வரை சாரல் தூறல் மழையாக 23ஆம் தேதி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செஞ்சேரி மலையும் தாண்டி இந்த பெதப்பம்பட்டி இங்கெல்லாம் 23, 22, 23ஆம் தேதி சாரல் தூறல் மழையாக கிடைக்கும். நாளை தான் வடக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும் என்பதால் மழையானது தீவிரமடைய தொடங்கும். இதனால் தற்போது தென்மேற்கு பருவக்காற்றாக தென்சீன கடலை நோக்கி காற்றுடைய பயணம். நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருக்கும்போது படிப்படியாக மழை அதிகரிக்கும், காற்றும் அதிகரிக்கும். காற்று பகுதி ஆரியங்காவு, ஆரல்வாய் மொழி, பாலக்காட்டு கணவாய் இந்த காற்று பகுதியிலும் படிப்படியாக மழை அதிகரிக்கும். அதேபோல் காவேரி நீர்பிடிப்பு பகுதி குடகு, வயநாடு இந்த பகுதியிலும் வரக்கூடிய நாட்களில் மிக சிறந்த மழை எதிர்பார்க்கலாம். கபினி அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கும். கிருஷ்ணராஜசாகர் அணைக்கும் நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கும். ஹேமாவதி, ஹாரங்கி, அதேபோல் பில்லூர் அணை, பவானிசாகர், ஆழியாறு, அமராவதி, சோலையாறு, பரம்பிக்குளம், அதேபோல் திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம், குண்டாறு, மணிமுத்தாறு, பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி இந்த முக்கிய நீர் அணைகளும் நிரம்ப தொடங்கும் வரக்கூடிய நாட்களில். அதேபோல் பெரியாறு, வைகை, மூலவைகை இந்த அணைகளுக்கும் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மெல்ல நீர்வரத்தானது அதிகரிக்க தொடங்கும். தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள் கவலை வேண்டாம். அதேபோல் பாருங்கள் வடக்கு மாவட்டம், வட உள் மாவட்டங்களில் இன்று ஒரு சில இடங்களில் மழையும், நாளையும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை. வட மாவட்டம், வட உட்புற மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் நாளை சாரல் தூறல் மழை இருக்கலாம். இன்றும் ஒரு சில இடங்களில் சாரல் தூறலுடன் கூடிய மிதமான மழை இருக்கும். வெப்பசலனம் காரணமாக ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தமிழகத்தில் மிகச்சிறந்த மழை எதிர்பார்க்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே பெரும்பாலான மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, தென் மாவட்டம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தேனி, திண்டுக்கல், அதேபோல் டெல்டா, திருவாரூர், தஞ்சாவூர், நாகை, கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கொங்கு மண்டலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர், திருச்சி, திருவண்ணாமலை மற்றும் அதை ஒட்டிய விழுப்புரம், கள்ளக்குறிச்சி பகுதி அனைத்து மாவட்டங்களுக்கும் வெப்பசலனம் காரணமாக மீண்டும் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தான் பரவலாக மழை இருக்கும். அதன் வரை ஆங்காங்கே லேசானது முதல் மிதமான மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைகள் சார்ந்த பகுதியிலும் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். நாளை காலை விரிவான வானிலை